உலகமெங்கும் வாழ மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம சேனலுக்கான டெலிகிராம் சேனல் நம்ம வச்சிருக்கோம். அங்க ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கலெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ஃப்ரிட்ஜுக்கான மேக்னெட்டிக் ஷெல்ஃப் தாங்க பார்க்க போறோம். நம்மளுடைய வீடுகள்ல ஃப்ரிட்ஜ் ஒரு ஸ்பேஸ் அடிச்சிட்டு இருக்கும். அந்த ஃப்ரிட்ஜோட டோர் எல்லாமே மெட்டல்ல பில்ட் ஆயிருக்கும். அந்த இடத்துல மேக்னெட்டிக் பேஸ்ல வரக்கூடிய எந்த ஒரு ப்ராடக்ட் நம்ம வச்சாலுமே அதுல இமீடியட்டா ஒட்டிக்கும். ஸோ அந்த மாதிரி வரக்கூடிய அந்த ஃப்ரிட்ஜோட டோர் சைட்ஸ் எல்லாத்துலயுமே ஏதோ ஒரு ஷெல்ஃபை பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கிச்சன் கொஞ்சம் ஆர்கனைஸா இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. மசாலா பாக்ஸ், ஸ்பைசஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம தாராளமா அதுல ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது நல்ல ஸ்ட்ராங் அடசிவாகவும் உங்களுக்கு திக்கண்டா ஒட்டிக்கக்கூடிய மேக்னெட்டிக் ஸ்ட்ராங்கோட வருது. இது ஃப்ரிட்ஜ் மட்டும் இல்லாம பீரோ, வாஷிங் மிஷின், மைக்ரோவேவ் ஓவன் அந்த இடங்கள்ல கூட தாராளமா நம்ம இதை மேக்னெட்டிக் பேஸ்ல இருக்கிறதுனால ஈஸியா பாத்தீங்கன்னா ஒட்டிக்கும். சூப்பர் ஸ்ட்ராங் மேக்னெட்டோட வருது. எக்ஸ்ட்ராவான ஒரு ஸ்பேஷியஸும் நம்மளுக்கு கிடைக்குது. இது மூலமா மிகப்பெரிய அளவில் நம்மளுடைய ஸ்பேஸ் நம்மளால சேவ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம நமக்கு தேவைப்படக்கூடிய ப்ராடக்ட்டை நம்மளுடைய ஃப்ரிட்ஜ் கிட்டயோ இல்ல நம்மளுக்கு தேவையான இடம் கிட்டேயோ வச்சுட்டோம் அப்படின்னாலே ஈஸியா அங்க இருக்கு அப்படிங்கறத நம்ம ஃபைண்ட் பண்ணிக்க முடியும். ஹை குவாலிட்டியான மெட்டீரியலை பேஸ் பண்ணி வரதுனால ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும் இதோட மேக்னெட்டிக் எல்லாமே. சோ இதுல வரக்கூடிய பெஸ்டான ஃப்ரிட்ஜுக்கான ஷெல்ஃப் மாடல்லாம் மேக்னெட்டிக் பேஸ்ல என்னென்ன இருக்குன்றது ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 6th பிளேஸ்ல ஷானிக்ஸ் மேக்னெட்டிக் ஷெல்ஃப் பத்தி பார்க்க போறோம். மேக்னெட்டிக் ஸ்டீல் கிச்சன் ஸ்டோரேஜ் ஆர்கனைசரா வருது. வால் மவுண்ட் ஸ்பைஸ் ரேக் அன்டென்சில் ஓடரா தராங்க. ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் அண்ட் மைக்ரோவேவ்ல யூஸ் பண்ணலாம். மேட் ஆஃப் ஹை குவாலிட்டி திக் ஸ்டீலோட வருது. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹579 செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 15 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல ஆர்கனைஸ் மீ மேக்னெட்டிக் ஷெல்ஃப் பத்தி பார்க்க போறோம். ஸ்மால் கிச்சன் ஸ்டோரேஜ் சொல்யூஷனா வருது. வால் மவுண்ட் ஸ்பைஸ் ரேக் அண்ட் யூட்டென்சில் ஹோல்டராவும் தராங்க. மேக்னெட்டிக் ஷெல்ஃப் ஃபார் ரெஃப்ரிஜரேட்டர் மேட் ஆஃப் ஹை குவாலிட்டி திக் ஸ்டீலோட வருது. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹698 செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1406 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல குயிக் பைஸ் மேக்னெட்டிக் ஷெல்ஃப் பத்தி பார்க்க போறோம். ஸ்மால் கிச்சன் ஸ்டோரேஜ் சொல்யூஷனா வருது. வால் மவுண்ட் ஸ்பைஸ் ரேக் யூட்டென்சில் ஹோல்டராவும் தராங்க. ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், வாஷர், மைக்ரோவேவ் ஆர்கனைசர் எல்லாத்துலயும் யூஸ் பண்ணலாம். கேன் ஹோல்ட் அப் டு 10 kg ஆஃப் வெயிட் ஈச் ரேக் சொல்லிருக்காங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹899 செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல ஆல் கார்ட்ஸ் மேக்னெட்டிக் ஷெல்ஃப் பத்தி பார்க்க போறோம். ஸ்டோரேஜ் ரேக் மேக்னெட்டிக் ஸ்பைஸ் ரேக்கா வருது. ஈஸி டு இன்ஸ்டால் ஃப்ரிட்ஜ் ரேக் ஷெல்ஃப் ஐடல் ஃபார் பேண்ட்ரி ஆர்கனைசேஷன். சூப்பர் ஸ்ட்ராங் மேக்னெட்டிக் ஸ்பைஸ் ரேக்கோட வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹1199 செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 34 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல ஹாப்பிகோ மேக்னெட்டிக் ஷெல்ஃப் பத்தி பார்க்க போறோம். மேக்னெட்டிக் ஷெல்ஃப் ஃபார் ஃப்ரிட்ஜ் ஸ்பைஸ் ரேக்கோட வருது. ஆர்கனைசர் ஸ்டோரேஜ் ஃபார் ரெஃப்ரிஜரேட்டர் வித் பேப்பர் டவல் ஹோல்டர்ஸும் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. நோ ட்ரில்லிங், நோ அசம்பிளி ரெக்கார்ட் சொல்லிருக்காங்க. யூனிட் கம்ஸ் வித் 4 ரிமூவல் ஹூக்ஸோட வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹1399 செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 11 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல ஆர்காட் மேக்னெட்டிக் ஷெல்ஃப் பத்தி பார்க்க முடியும். மேக்னெட்டிக் ஸ்டோரேஜ் ஷெல்ஃப் ஃபார் ஃப்ரிட்ஜுக்காக வருது. 2 ஷெல்ஃப் மேக்னெட்டிக் ஃப்ரிட்ஜ் ஸ்டைர் சைட் ஸ்டோரேஜ் ரேக்கா தராங்க. கம்ஸ் வித் 5 ரிமூவல் ஹூக்ஸும் 3 ஸ்ட்ராங் மேக்னெட்டிக் ஹோல்ட் அப் டு 15 kg சொல்லிருக்காங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹2184 செல் பண்றாங்க. 9.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 24 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த மேக்னெட்டிக் ஸ்டோரேஜ் ஷெல்ஃப் எல்லாத்தையும் Flipkart and Amazon அந்த இடமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படின்னு ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சைனிங் ஆஃப் விஜய். Bye, you have a nice day.